இங்கிலீஷ் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் மோஸ்ட்லி நமக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜாக ஃபீல் ஆகும்னா, அவங்க பேசுறது நம்ம காதில் விழுவாது. ஏன்னா வாய்க்குள்ளேயே பேசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்க ஏஐ மோட நீங்க ஆன் பண்ணீங்கன்னா, அவங்க பேசுறத என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் போட்டு காட்டுறேன். இப்போ ஸ்டாண்டர்ட் மோட்ல இருக்கு. இப்போ நீங்க ஒரு வீடியோ பாருங்களேன். பாத்தீங்கன்னா அவர் பேசுறது வந்து ரொம்ப மைன்யூட்டா இருக்கு. ஐ மீன் சவுண்டே இல்லை. இதை இப்போ நான் வந்து ஏஐ சவுண்ட் ப்ரோ யூஸ் பண்றேன். எப்படி கேக்குதுன்னு மட்டும் பாருங்க. நான் சவுண்ட் எதையுமே மாத்தல, பட் அவர் வாய்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மியூசிக் அப்படியே தான் இருக்கு. இதனால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகாது. ஸோ அந்த டைலாக்குமே உங்களுக்கு கிளியரா கேட்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்.